வணக்கம். இந்த இடம் லங்ஸு, இந்த இடம் லார்ஜ் இன்டெஸ்டைன். இப்போ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம லங்ஸில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம உள்ளங்கையை வச்சே சரி பண்ணிக்கலாம். இந்த மெத்தடுக்கு பேர் ரிஃப்ளெக்ஸாலஜி, பிரதிபலிப்பு வைத்திய முறை. பிரதிபலிப்பு வைத்திய முறை அப்படின்னா, இந்த இடம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லங்ஸை குறிக்குது, இந்த இடம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லார்ஜ் இன்டெஸ்டைனை குறிக்குது. லங்ஸு, லார்ஜ் இன்டெஸ்டைன் ரெண்டும் ஒன்றுக்கொன்று இணை உறுப்புகள். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நாள் மோஷன் போகாமல் இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு டக்குன்னு சளி பிடிச்சி மூக்கில் ஒழுகுற மாதிரி இருக்கும். அப்புறம் மோஷன் போயிட்டீங்கன்னா அது சரியாயிடும். அதுலேருந்தே உங்களுக்கு புரியும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போது லங்ஸ்னால மூச்சு விட முடியல, லங்ஸ் பிரச்சனைகளால் நமக்கு தும்மல், சளி, இருமல் வந்துகிட்டே இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, அலர்ஜி இருக்குது, ஏதோ ஒரு சம்திங் லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, கொரோனாவை கூட எடுத்துக்கோ, அப்படி கூட இருந்தால் கூட நம்ம இந்த பிரதிபலிப்பு வைத்திய முறை செஞ்சு பார்க்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இது லங்ஸ் பகுதி. இதில் பெருவரில் வச்சு ஒரு 30 டைம்ஸ் 30 தடவை இப்படியே அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வரீங்க. இந்த பகுதி முழுக்க ஒரு 30 தடவை அழுத்தம் கொடுக்குறீங்க. இதுக்கு ஒரு 30 தடவை, ஒவ்வொரு இடத்துக்கும் 30 தடவை அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு வரீங்க. இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் பகுதியிலையும் ஒரு 30 தடவை இப்படி பெருவரில் வச்சு இப்படி தேய்ச்சிக்கிட்டே வரீங்க. ஒரு தடவை போயிட்டீங்கன்னா ஒரு 30 தடவை பண்ணணும். அடுத்த தடவை செஞ்சிங்கன்னா அடுத்தது ஒரு 30 தடவை இப்படி செஞ்சுட்டே வரணும். ஒவ்வொரு பகுதியுமே இப்படி கொண்டு போனீங்கன்னா ஒரு தடவை போயிட்டு 1ன்னு கணக்கு வச்சுக்கோங்க, அடுத்தது வரும்போது 2ன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இப்படி 30 டைம்ஸ் ஒவ்வொரு பகுதியும் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு லங்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே தீந்துடும். அதனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம். கூடவே நான் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி புள்ளிகள் சொல்லி கொடுத்துருக்கேன், அதை போட்டிங்கனாலும் பரவாயில்ல தான். இல்லை அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, இது வரைக்கும் நான் உங்களோட முந்தைய வீடியோ எதுவுமே பார்க்கல அப்படின்னாலும் இதை மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு நல்லா கேட்கும். கூட உங்களுக்கு இன்னொரு முத்ரா சொல்லித்தரேன். அது ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப மூச்சு விட முடியல, மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த முத்ராவை இந்த வீடியோவில் நான் போட்டுறேன், அதை பார்க்காதவங்களுக்கு இது யூஸ் ஆகும். பாருங்கள், இந்த விரலை சிண்டு விரலை இப்படி கீழே வைங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரேகையில் இந்த விரலை வைங்க. அதுக்கு அடுத்தது நடு விரலும் இந்த கட்டை விரலும் இப்படி டச் பண்ணியிருக்க மாதிரி வைங்க. ஆட்காட்டி விரலை நீட்டிக்கோங்க. அதே மாதிரி இந்த கையிலையும் செய்யுங்க. இந்த கையிலையும் செஞ்சிட்டிங்களா? ரைட், ஓகே. இது நம்ம இந்த ஆட்காட்டி விரல் பார்த்தீங்கன்னா நம்ம லார்ஜ் இன்டெஸ்டைன் பகுதியை குறிக்கும். ஸோ இந்த முத்ராவை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மூச்சு விடக்கூடிய சிரமங்கள் குறையும், உங்கள் லங்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே தீர்ந்துடும், சளி, இருமல், தும்மல் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தீர்ந்துடும். அதுலேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.